ரசாயனங்களோடு போராட்டம் இல்லாமல் இயற்கையோடு ஒன்றி வாழ அழைக்கும் உங்கள் மருத்துவர் முனுசாமி, யோகா மற்றும் இயற்கை மருத்துவ வாழ்வியல் நிபுணர். நாம் இன்னைக்கு அதாவது சீசன் டிஸார்டர் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது அலர்ஜிக் ரைனைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தும்மல், மூக்கில் ஒழுகுதல், இது போன்ற பிரச்சனைகள் இந்த கோல்டு சீசனில் கண்டிப்பாக அதிகமாக பரவலாக இருக்கும். அதாவது நம்ம அந்த சைனஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கேவிட்டிகளில் அந்த சளியானது தேங்கி அலர்ஜியை உருவாக்கும். அதாவது எந்த ஒரு பொருளும் ஒரு நமக்கு கண்ணுக்கு தெரியாத சில பொருள்கள் மூக்கின் வழியே, மூக்கு துவாரம் வழியே, அந்த நம்ம சுவாச குழாயின் வழியே போகும்போது அது ஏத்துக்காது, எப்படியாவது வெளியில தள்ளணும் அப்படின்னு முயற்சி செய்யறது தான் அந்த அலர்ஜி. அதை நாம தப்பா நினைச்சுக்கிறோம். இது ஒரு நோய் அப்படின்னு பெரிய லெவல்ல அதை உருவெடுத்து அது ஒரு பெரிய நோயா இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ், அந்த அலர்ஜி தும்மல் என்பது நோய் அல்ல. நாம் நுரையீரல் பலப்படுத்தக்கூடிய கழிவுகள் நுரையீரலில் தேங்காமல் அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்குரிய ஒரு முயற்சி அப்படின்றதான் அந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ். அது ஒரு நோய் அப்படி என்று சொல்ல முடியாது. அதாவது நோய்கள் உருவாகாம தற்காத்து கொள்வதற்குரிய ஒரு முயற்சி தான் அந்த அலர்ஜி. அதை இயற்கை மருத்துவ முறையில் எப்படி நாம இப்ப அலர்ஜியை கண்ட்ரோல் பண்ணி அதை ஒரு டேப்லெட்ஸோ மற்ற மருந்துகளோ போட்டு அந்த அலர்ஜியே இல்லாம நாம சப்ரஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா நுரையீரல் நோயா பெருக்கெடுக்கும். அது ஒரு பிராங்கியல் ஆஸ்மாவா இருக்கலாம், இல்லை பிராங்கைட்டிஸா இருக்கலாம், வேற எது மாதிரி வகை நோய்களா இருந்தாலும் அது உருவெடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அது ஒரு சிம்டம்ஸ், நுரையீரலை தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த சிம்டம்ஸை அதாவது நல்லபடியா அந்த அந்த கழிவுகள், அந்த ரெஸ்பிரேட்டரி டிராக்டர் வழியா இருக்கிற அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்காக இயற்கை மருத்துவ முறையில் என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஜலநெத்தி அப்படின்ற ஒரு பிராக்டிஸ் இருக்கும். ஜலம் மீன்ஸ் தண்ணி, நெத்தி மீன்ஸ் அந்த நேசல் வழிய அந்த தண்ணியை ஊற்றி கழுவுற மெத்தேடு தான் ஜலநெத்தி. அது நம்ம ஒரு சால்ட் வாட்டர், அதிகமா சால்ட் இல்லாம மீடியமான சால்ட் கலந்து அந்த அதாவது 1 லிட்டருக்கு 5 கிராம் சால்ட்டை நம்ம எடுத்துக்கிறோம். அது மாதிரி வெறு புல்ல அந்த தண்ணீரை அந்த ஜலநெத்தி என்ற ஒரு பாட் இருக்கும், ஒரு சின்ன ஒரு பாட் இருக்கும். அந்த பாட்டில நிரப்பிட்டு ஒரு மூக்கின் வழியே அந்த தண்ணியை ஊற்றும் போது கபாலத்தை கழுவி கொண்டு இன்னொரு மூக்கு வழியா அந்த தண்ணி வரும். அப்போது நம்ம சுவாசமானது வாய் வழியா மட்டுமே கொடுத்துட்டு இருக்கணும். அதே மாதிரி ஆப்போசிட் மூக்கு வழியா கொடுக்கணும். அப்ப நமக்கு அந்த நாசி துவாரம் முழுவதும் கழுவி கொண்டு வருவதனால் அந்த உள்ள அடைஞ்சிருக்கிற அடைப்புகள் கிளியரா இருக்கும். அதனால நம்ம நுரையீரல் தேங்கும் கழிவுகள் ஈஸியா மூக்கின் வழியை வெளியிடுவதற்கு ஏதுவாக இருக்கும். இது ஒரு பிராக்டிஸ். அதுக்கடுத்தது மேலும் மூச்சு பயிற்சி, கபாலபத்தி பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கபாலபத்தி அப்படின்னா கபாலத்தை, இந்த முன்னாடி உள்ள அந்த நாசி துவாரங்களை கிளீன் பண்ணக்கூடிய அந்த பயிற்சி தான் கபாலபத்தி. அதை நம்ம மூச்சியை பாஸ்டா வெளியில அப்படி அந்த பாஸ்டா மூச்சியை வெளியில் விடும்போது அந்த கபாலத்தில் தேங்கி இருக்கும் கழிவுகள் வெளியில ஏறும். இதை போன்ற பயிற்சிகளை, அந்த ஜலநிதி என்ற பயிற்சியையும் அந்த கபாலபத்தி என்ற பயிற்சியையும் செய்வதனால் இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் என்ற நோய் இல்லாமல், மருந்துகளின் துணை இல்லாமல் இந்த நோயை குணப்படுத்திக் கொள்ளலாம். மேலும் வராமலும் தடுக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் ஒவ்வொருவரும் இதை போன்ற இயற்கை தெரப்பிகளோடு, அதாவது இயற்கை சிகிச்சைகளோடு, மருந்துகளை மட்டுமே நம்பிக்கொண்டு இல்லாமல் இயற்கை சிகிச்சைகளோடு உறவாடி தம் நோய்கள் வராமல் நம் உறுப்புகளுக்கு நண்பனாக உள்ள அந்த சிகிச்சைகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சோஷியல் விஷன் டிவி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.